கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அடுத்துள்ள செட்டித்தாங்கல் பகுதியில் தனியார் சர்க்கரை ஆலை உள்ளது. இந்த ஆலைக்கு விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை ஆகிய 3 மாவட்ட எல்லையில் உள்ள கரும்பு விவசாயிகள் கரும்புகளை டிராக்டரில் எடுத்து செல்வது வழக்கம். சமீப நாட்களாக கரும்பலோடு ஏற்றி வரும் டிராக்டர் டிரைவர்கள் டிராக்டரில் ஏற்றக்கூடிய கரும்பின் அளவை விட அதிக டன் ஏற்றி செல்கின்றனர். முக்கிய சாலையில் செல்லும் பொழுது வாகனத்தை வேகமாகவும் ஆபத்தான முறையிலும் ஓட்டுகின்றனர். இதனால் சாலையில் செல்லும் மக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் மிகவும் அச்சத்துடன் சாலையில் செல்கின்றனர். விதியை மீறி அட்டூழியம் செய்யும் கரும்பு டிராக்டர் டிரைவர்கள் மீது போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.